பாத்ரூம் கூட போக முடியல, பயந்துகிட்டு பயணம் பண்றோம். செயினை இழுத்து புகார் அளித்த பயணிகள். 15 நிமிடம் தாமதமாக சென்ற ரயில். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் முன்பதிவு செய்த ரயில் பெட்டியில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததாலும், டிக்கெட் பரிசோதகர் வரவில்லை என்பதாலும் இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாமல் அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தியதால் சுமார் 15 நிமிடம் ரயில் கால தாமதமாக சென்றதால் பரபரப்பு. கொச்சிவேலியிலிருந்து கோரக்பூர் வரை செல்லும் ரப்திசாகர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கோவையிலிருந்து விஜயவாடா செல்லும் சதீஷ்குமார் என்கிற பயணி அவரது சகோதரியுடன் சென்றுள்ளார். முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில் கோவையில் ஏறிய அவர்கள் கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்ததால் கழிவறை கூட செல்ல முடியாமல் தவித்து வந்துள்ளனர். அந்த அளவிற்கு ரிசர்வ் கோச்சில் பதிவு செய்யாத பயணிகள் ஏராளமானோர் ஏறி பயணம் செய்துள்ளனர். நிற்கக்கூட இடமில்லாமல் பயணிகள் கழிவறையையும் ஆக்கிரமித்துள்ளனர். சொன்னால் கூட கேட்காமல் பயணிகள் கழிவறையிலேயே அமர்ந்து வந்துள்ளனர். பெண் பயணிகள் கழிவறை செல்ல முடியாமல் தவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் ரயில் நின்றது. 3 நிமிடம் ரயில் நின்று செல்ல தொடங்கியதும் ஒரு கட்டத்தில் தாங்கிக் கொள்ள முடியாமல் ரயில் நிறுத்தும் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தியுள்ளனர். இதனை அறிந்த ரயில்வே போலீசார் உடனடியாக விரைந்து வந்து S3 பெட்டியில் கழிவறையில் இருந்த பயணிகளை அப்புறப்படுத்திவிட்டு பெண் பயணியை கழிவறைக்கு அனுப்பியுள்ளனர். அதேபோன்று S1, S2, S3 ஆகிய 3 ரிசர்வ் பெட்டிகளிலும் பதிவு செய்யாத பயணிகளை அப்புறப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இதனை தடுக்கும் TTR என்ன நடந்தது என்றே தெரியாமல் ஹாயாக பயணம் செய்தது அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இதனால் கிட்டத்தட்ட 15 நிமிடம் ரயில் தாமதமாக புரட்டு சென்றது.